குழு குழு பொய்கள் சொல்லி என்னை வெல்வாய், அது திருந்தும் கூட அன்பே மனமதையேதான் எதிர்பார்க்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிஎம்எஸ் ஜோன். நான் தான் உங்கள் சித்திக். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து இந்த அடமழை பெஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த அடமழையில் எப்படி நம்ம எலக்ட்ரிக்கல் ஷாக்லேருந்து நம்ம சேஃபாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன விழிப்புணர்வு பதிவு தான் இது. ஓகே, ஸோ அதுக்கான முதல் விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இப்போ அடமழை பெஞ்சதுனாலே நார்மலாகவே இப்போ கொஞ்சமாக மழை பெஞ்சதுன்னா என்ன ஆகுனா பூமி உறிஞ்சி உள்ளே இழுத்துக்கும். ஸோ மேலே டக்குன்னு காஞ்சிடும் வெயில் அடிச்சதுன்னா. ஸோ அடமழை அப்படிங்கும் போது கண்டினியூஸ் மழை பெஞ்சிட்டே இருக்கும், வெயிலும் அடிக்காது. ஸோ அந்த நீர் ஆவியாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பூமிக்குள்ள எவ்வளோ தான் உரிய முடியும். ஸோ அந்தளவுக்கு உறிஞ்சிட்டே இருக்கும். மிச்ச தண்ணியெலாம் என்ன ஆகுனா அப்படியே தரையில் ஸ்டோர் ஆகிடும். ஸோ அதான் கொட்டை கொட்டையே நிற்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த கான்செப்டில் பார்த்திங்கன்னா நம்ம கம்பெல்லாம் இருக்குது இல்லைங்களா, போஸ்ட் இருக்கும், லைன் கம்பெல்லாம். ஸோ அந்த கம்பத்துலேருந்து எர்த்து கம்பி கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பக்கத்துலேருந்து தண்ணி நிற்கும் போது என்ன ஆகும்னா அந்த எர்த்து கம்பி வழியாக எர்த்து சப்ளை பாஸ் ஆகும். ஸோ வோல்டேஜ் அது வழியாக பாஸ் ஆகும்போது நம்ம இப்போ நார்மலாக ஒரு சில வீடியோக்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோன்னா ஒரு மாடு ஒன்று அந்த போஸ்ட்டுக்கிட்ட போகும். ஸோ போஸ்ட்டுக்கிட்ட போனதுமே ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி வைப்ரேட் ஆகி அப்படியே விழுந்து இதாகும். மறுபடியும் அந்த இடத்துல மாடை தள்ளுறதுக்கு ஏதோ ட்ரை பண்ணுவாங்க, பட் முடியாது. ஸோ அந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்த்துருக்கோம். ரீசெண்டாக கூட எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தவங்க சென்னையில் அந்த மாதிரி சொந்தக்காரங்களில் பக்கத்து வீட்டுக்காரங்க. ஸோ அவங்களுடைய சொந்தக்காரங்க. ஸோ எல்லாம் அவங்க என்னென்னா நடந்து போய்ட்டு இருக்கும்போது தண்ணியில் எதாச்சும் காலை வச்சுட்டாங்க. காலை வச்சதுமே அவங்க ஆட்டோமேட்டிக்காக அங்கேயே சரிஞ்சு விழுந்துடுறாங்க. ஸோ அது பெரிய இஷ்யூ வச்சு சென்னையில் நடந்துச்சு. ஸோ அந்த மாதிரி போஸ்ட் கம்பத்தில் இருக்கிற அந்த இடத்துல தண்ணி இருக்கிற இடத்துல நீங்கள் யாரும் நடக்க வேண்டாம். அதை தவிர்த்துக்கிறது நல்ல விஷயம். ஓகே, அண்ட் ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, அடமழை பெய்யும்போது அந்த இடிமின்னெல்லாம் இருக்காது. ஸோ நார்மலாக இடிமின்னல் இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, பச்சை மரத்துக்கடியில் யாரும் நிற்கக்கூடாது. அது கூட நமக்கு நிறைய விழிப்புணர்வு வீடியோகள் நிறைய வந்திருக்கு. ஸோ நடந்த விஷயங்களும் இருக்குது. ஸோ 4 பேர் அந்த மரத்துக்கடியில் நிற்பாங்க. ஸோ இடி விழும், அப்படியே 4 பேரும் அப்படியே சரிஞ்சு விழுவாங்க, ஒன்றுமே இல்லாத மாதிரி. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய நமக்கு முன்னாடி நடந்துகிட்ருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம கண்டுக்காமல் மறுபடியும் போய் பச்சை மரத்துக்கு நிற்கிறது, அந்த மாதிரி குட்டையில் நடக்கிறது. ஸோ அதெல்லாம் தவிர்த்துக்கூடிய விஷயமா இருக்கணும். ஸோ மழைக்காலங்களில் பொறுத்த வரைக்கும் நம்ம வெளியே அத்தியாவசிய தேவைன்னா நம்ம வெளியே போக தான் செய்வோம். ஸோ போகும்போது நமக்கு ஃபுல் கவர்டாக போகிறது. 4 நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நவம்பர் 2022 4 நாளைக்கு இன்ன டேட்லேருந்து 4 நாளைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 4 நாளைக்கும் கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருங்க. ஸோ எங்கேயும் அதிகமாக நீங்கள் வெளியே போகாதீங்க. அப்படி வெளியே போதாலும் ஃபுல் கவரில் போங்க. முக்கியமாக தண்ணியில் நடக்காமல், மீன்ஸ் அந்த குட்டையில் எங்கேயும் கம்பம் இருக்கிற இடத்துல குட்டையில் நடக்காமல் தான் சரி. அதே போல் ஈரத்தோடு வீட்டில் சுவிட்ச் போடாதீங்க. ஸோ அந்த மாதிரி சுவிட்ச் போடும்போது என்ன ஆகுனா ஆட்டோமேட்டிக்காக சப்ளை அந்த வாட்டர் தண்ணி ட்ராப் உள்ளே போகும். ஸோ அதுலேயே நமக்கு எக்ஸ்ட்ரா கிடச்சி நம்ம என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் சேஃபாக இருங்க. ஓகே, எலக்ட்ரிக்கல் ஷாக்லேருந்து தவிர்த்துக்க இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஓகே, அண்ட் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, பாய்.